2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், 4 பல்லு பூண்டு, 40-50 கிராம் இஞ்சி, 4 வெத்தலை, 1/2 லிட்டர் தண்ணியில எல்லாத்தையும் வச்சிருங்க. வச்சுட்டு தண்ணியை கொதிக்க வைங்க. கொதிக்கிற தண்ணியில இதெல்லாம் போடாதீங்க. 250 ml ஆற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இது ஜென்ரலாவே எனி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், எனி ஃபீவர், கோல்டு, கஃபம் சம்பந்தப்பட்டது, டைஜஷன் சம்பந்தப்பட்டது, ஜுரம், ஜலதோஷம், இதெல்லாம் எந்த ஃப்ளூவும் வராத மாதிரி நம்மள வந்து இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணிவிடும். சோ இது மருந்து கிடையாது, பிரிவென்ஷன். ஸ்ட்ரெயின் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அந்த தண்ணியை 50